friends, today நம்ம வீடியோ என்னன்னு பார்த்தோம் அப்படினா ஸ்டோரேஜஸ். நம்ம வெஜிடபிள்ஸ் நம்ம எப்படிலாம் ஸ்டோர் பண்றோம், எல்லா வீட்லயுமே ஃப்ரிட்ஜ் இருக்கும். எங்க வீட்லயும் தான் ஃப்ரிட்ஜ் இருக்கு. நாம அதை எப்படி யூஸ் பண்றோம் அப்படிங்கற வீடியோ மட்டும் தான் இது. நீங்க வெஜிடபிள்ஸ் வாங்கி ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணி வச்சு கொடுக்குறீங்களா, உங்க சில்ட்ரன்ஸ்க்கு ஸ்டோர் பண்ணி வச்சு கொடுக்குறீங்களா, அப்போ நீங்க உங்க ஃபேமிலிக்கு ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு இருக்கீங்கன்றதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஆமா, என்னடா இந்த பொண்ணு இப்படி பேசுறத நீங்க நினைச்சுக்கலாம். கண்டிப்பான சத்தியமான உண்மை இதுதான். ஏன் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நம்ம யூஸ் பண்றது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃப்ரிட்ஜ் நம்ம ஐஸ் வாட்டருக்கு கூல் ட்ரிங்க்ஸ்க்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். நீங்க வெஜிடபிள்ஸ் வாங்குறீங்க, நீங்க சந்தைக்கு போறீங்க, சப்போஸ் நீங்க மார்க்கெட் போறீங்க அப்படிங்கிறப்ப வெஜிடபிள்ஸ் நீங்க வாங்கிட்டு வரீங்க, அதை நீங்க ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் நீங்க வைக்கிறீங்க. அதை நீங்க டெய்லின்னு 7 டேஸ்க்கு நீங்கள் ரொட்டீனாக யூஸ் பண்ணுறீங்க. 1 டே நான்வெஜ் டேன்னு வச்சுருங்க, 6 டேஸ் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணுறீங்க. அப்படிங்கிறப்போ நம்ம யூஸ் பண்ணுற விதம் தப்பு. உணவே மருந்துன்னு சொன்னது போய் இப்போ மருந்தே உணவுன்ற காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். அப்போது நம்ம ஃபேமிலிக்கு என்ன மாதிரி ஃபுட் அப்படிங்கிற வீடியோ தான் இது. நாம் எப்படி நம்ம ஃபேமிலிக்கு ஸ்ட்ரென்த்தான சத்தான ஹெல்த்தியான ஃபுட் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. இப்போது நாம் ஏன் என்னடா இந்த பொண்ணு ஃப்ரிட்ஜ், நம்ம எல்லா வீட்லேயுமே ஃப்ரிட்ஜ் இருக்கே, ஏன் இந்த பொண்ணு புதுசாக நம்மக்கிட்ட சொல்லுது நீங்கள் நினைக்கலாம். அஃப்கோர்ஸ் அது உண்மை. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் 7 டேஸ்க்கான வெஜிடபிளை 1 டே வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணுறீங்க. அந்த 1 டே வெஜிடபிளை நீங்கள் 1 டேலே யூஸ் பண்ணுறீங்களா? கிடையாது. யாருமே அது பண்ணுறதில்ல. அங்கே தான் நாம் ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறோம். ஏன் அப்படின்னா, நாம் வாங்கிட்டு வந்து வைக்கிற வெஜிடபிள்ஸோட ஆயுட்காலம் எவ்வளோன்னு நினைக்கிறீங்க, எவ்வளோ நீங்கள் நினைக்கிறீங்கன்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லுவேன், வெஜிடபிள்ஸோட ஆயுட்காலம் வந்து ஒரு 2 or 3 டேஸ் தான். அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ அதோட ஆயுட்காலம் 2 நாளுங்கிறது 1 நாளாக மாறும், 1 நாளுங்கிறது பாதி நாள் ஆகும். அப்படிங்கிறப்போ நம்ம ஃபேமிலிக்கு என்ன மாதிரி உணவு கொடுத்துட்ருக்கோம் இப்போ நீங்கள் யோசிக்கிறீங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் இனிமேல் இந்த மாதிரி தவறை செய்யாதீங்க. ஃப்ரிட்ஜு அப்படிங்கிறது வந்து நாம் யூஸ் பண்ணுற திங்ஸை கொடுக்கறதுக்கு மட்டுமே தவிர நம்மளோட வெஜிடபிள்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான இடம் கிடையாது. அதை நீங்கள் பண்ணாதீங்க, அந்த தவறை எப்போவுமே செய்யாதீங்க. அப்படியே செஞ்சீங்கனாலுமே இனிமேல் மாற்றிக்கங்க. இதே என்னோட வீடியோ. இத்தனை நாள் நீங்கள் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. எனக்கான சப்போர்ட் வந்து நான் எங்கள்கிட்ட என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒரு லைக்கோ, ஒரு சப்ஸ்கிரைபோ, இல்லை பக்கத்தில் இருக்க ஒரு பெல் ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு டச், அதை மட்டும் பண்ணுங்கள், எனக்கு போதும். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அழகாக ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபோன்லேயே வந்து விழுற மாதிரி அந்த பெல் ஐக்கானே பண்ணிடுங்க. ஓகேங்க, பாய், டாடா.